ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ ரவை எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ரவை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரவையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துகிட்டு இப்போ துணியில் வடிகட்டிக்கலாம். இப்போ துணி போட்டு வடிகட்டினதை ஒரு வடிகட்டி வச்சு மறுபடியும் வடிகட்டிக்கோங்க. பால் எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். இந்த வடிகட்டி வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருங்க. சிம்லே வச்சு நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கலக்கி விட்டுக்கோங்க. நான் இந்த அல்வாவுக்கு ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இந்த சர்க்கரையை நல்லா கலர் மாறட்டும்னு இதை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிட்டால் கலர் வந்து சர்க்கரை பாகு கலர் மாறிடுச்சு. இது அல்வாவோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு 1/2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவு நெய் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா அல்வா சுருண்டு வரணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
அல்வா ரெடி ஆயிருச்சு, எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரவா அல்வா ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.